காத்திருக்கிறது ஆளுநர் நாற்காலி. பொன்னாருக்கு வேட்டு வைத்த பாஜக. அரசியலிலிருந்து ரிட்டையர்மெண்ட். விஜயதரணியின் வருகையால் பொன் ராதாகிருஷ்ணனின் இடம் பறிபோக உள்ளதாக தகவல்கள் கசிந்து வருகின்றன. கடந்த 2 தினங்களாக கன்னியாகுமரி காங்கிரஸ் தொண்டர்கள் உற்சாகத்தில் இருக்கின்றனர். அதற்கிணையாக பாஜக தொண்டர்கள் வெற்றி களிப்பில் உள்ளனர். இரண்டிற்கும் ஒரே காரணம்தான். அது என்ன? தமிழ்நாட்டிற்கே தெரிந்த தகவல்தான். விளவங்கோடு காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் விஜயதரணி பாஜகவில் இணைந்துள்ளார். ஆகவே இந்த 2 கட்சி தொண்டர்களும் புதிய உற்சாகத்தில் மிதக்கின்றனர். சில மாதங்களுக்கு முன்னதாக பிரதமர் மோடியை பார்த்து தமிழ்நாட்டிற்குள் உங்களால் நுழையவே முடியாது என்று ராகுல் காந்தி சவால் விட்டிருந்தார். அந்த சவாலுக்கு விஜயதரணி மூலம் பதிலளித்துள்ளது பாஜக தலைமை. அதுவும் காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினரையே தூக்கியிருக்கிறது. ஆகவேதான் பாஜகவினர் வெற்றி களிப்பின் உச்சத்தில் உள்ளனர். காங்கிரஸ் கட்சி கன்னியாகுமரி தொண்டர்கள் விஜயதரணிக்கு எதிராகவே இருந்தனர். அவருக்கு உட்கட்சியில் பெரிய செல்வாக்கில்லை. அவர் வெளியேறினால் புதிய முகம் யாரேனும் உள்ளே வரலாம் என காத்துக் கொண்டிருந்தனர். இப்போது ரூட் கிளியர் ஆகிவிட்டது. அதற்காக அந்த கட்சி தொண்டர்கள் மகிழ்ச்சி மழையில் நனைந்து வருகிறார்கள். பட்டாசு போட்டும் கொண்டிருக்கிறார்கள். 3 ஆண்டுகளுக்கு முன்பே விஜயதரணி பாஜகவுக்கு போகிறப்பதாக தகவல் கசிந்தது. அப்போது அவர் அளித்த ஒரு பேட்டி இப்போது வைரலாகி வருகிறது. செய்தியாளர், நெருப்பில்லாமல் புகையாதே, உங்களிடம் பாஜக தரப்பிலிருந்து யாரேனும் பேசினார்களா என கேள்வி எழுப்பியதற்கு அவர், நான் ஒரு நெருப்பு, இந்த நெருப்பு கூட யாராவது வந்து பேசுவார்களா என்று ருத்ரதாண்டவம் ஆடியிருந்தார். மேலும் திட்டமிட்டு அவதூறு செய்வதாக பத்திரிகைகள் மீது குற்றம் சாட்டினார். குற்றவியல் வழக்கு போடுவேன் என மிரட்டல் வேறு விடுத்திருந்தார். அவர் பாஜகவுக்கு தாவப் போகிறார் என்ற தகவல் பரவிய சில நாட்களில் முன்னதாகத்தான் குஷ்பு பாஜகவில் சேர்ந்திருந்தார். அவரைத் தொடர்ந்து இவரும் போய்விடுவார் என்று யூகங்கள் கிளம்பின. பாஜகவில் குஷ்பு இணைந்தபோது அதை கடுமையாக விமர்சித்தவர் விஜயதரணி. அதனாலேயே நான் பாஜகவினரால் டார்கெட் செய்யப்படுகிறேன் என்று முட்டுக் கொடுத்தார். இது ஏதோ முதன்முறையல்ல. 2016 அதிமுகவுக்கு தாவ உள்ளதாக தகவல் பரவியது. அப்போதும் அவர் அமைதியாகவே இருந்தார். ஜெயலலிதா முன்னிலையில் அதிமுகவுக்கு போக உள்ளார் என காங்கிரஸ் கட்சியினரை பேசி வந்தனர். இவர் காங்கிரஸ் கட்சிக்குள் வந்த நாள் முதலே கோஷ்டி சர்ச்சை இவரை பின்தொடர்ந்து வருகிறது. 2015 தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் EVK இளங்கோவன் இருந்தார். மகிழா காங்கிரஸ் தலைவராக விஜயதரணி இருந்தார். அந்த காலங்களில் இருவருக்குள் மிகப்பெரிய கோஷ்டி பூசல் இருந்தது. ஆகவேதான் இந்த முறை ஈரோடு கிழக்கிலிருந்து வெற்றி பெற்று EVK இளங்கோவன் சட்டமன்ற உறுப்பினராக பதவியேற்கும் நிகழ்வை விஜயதரணி புறக்கணித்தார். காங்கிரஸ் எம்பியாக வசந்த்குமார் மறைந்தவுடன் MP சீட் கேட்டு வற்புறுத்தினார் விஜயதரணி. கட்சி மேலிடம் பிடிக் கொடுக்கவில்லை. என்னை விட ஜூனியர் விஜய் வசந்த், அவருக்கு MLA சீட் கொடுங்கள் என்று அழுத்தம் தந்தார். அனுதாபாலையை மனதில் வைத்து விஜயை களமிறக்கியது காங்கிரஸ் தலைமை. அதில் மிகப்பெரிய கடுப்பும் விஜயதரணிக்கு உண்டு. 1999 நாடாளுமன்றம் செல்வதை குறியாக கொண்டிருந்தார் விஜயதரணி. அந்த கனவு அவரது கண்களை மறைக்கத் தொடங்கியது. இந்த முறை தமிழக காங்கிரஸ் தலைவர் பதவிக்கு ஒரு துண்டு போட்டார். அதுவும் நடக்கவில்லை. அந்த வாய்ப்பு செல்வ பெருந்தகைக்கு சென்றது. இவர் அப்செட் ஆனார். கட்சி இவருக்கு 3 முறை சட்டமன்ற உறுப்பினராக நிற்க வாய்ப்பு கொடுத்தது. 2011 விளவங்கோடு மக்கள் லீமா ரோஸை புறக்கணித்துவிட்டு இவருக்கு வெற்றி வாய்ப்பை அளித்தனர். லீமா ரோஸ் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நின்ற வேட்பாளர். 2006 திருவட்டார் தொகுதியில் நின்று வென்றவர். எளிமையின் அடையாளம். 10 பைசா பணம் சேர்க்காத தூய்மையான சட்டமன்ற உறுப்பினராக அரசு பேருந்தில் சட்டமன்றத்திற்கு வந்து சென்றவர். அவரை தோல்வியடைய செய்துவிட்டு விஜயதரணியை தேர்ந்தெடுத்தார்கள் விளவங்கோடு மக்கள். ஒரு முறை அல்ல, 3 முறை. விஜயதரணியின் பதவிக்காலம் 2.5 ஆண்டுகள் இருக்கிறது. தேர்ந்தெடுத்த மக்களை தூக்கி எறிந்துவிட்டு பதவிக்காக பாஜக பக்கம் சென்றுள்ளார் என்று தொகுதி மக்கள் வருந்துகிறார்கள். விஜயதரணிக்கு இதனால் கிடைக்கப் போவது என்ன? வருகின்ற மக்களவைத் தேர்தலில் MP-யாக நிற்பதற்கு ஒரு வாய்ப்பு. ஒருவேளை தேர்தலில் தோல்வியை தழுவினால் பாஜக சார்பில் வேறு மாநிலத்திலிருந்து ராஜ்யசபா சீட். அப்படியென்றால் கன்னியாகுமரி பொன் ராதாகிருஷ்ணனின் நிலை? 2014 முதல் அத்தொகுதியின் பாஜகவின் நாடாளுமன்றத்தில் முகமாக இருப்பவர் அவர்தானே? ஆமாம், அவருக்கு வேட்டு வைத்துவிட்டது பாஜக. வழக்கம் போல் அவருக்காக ஆளுநர் நாற்காலி ஒன்று வேறு மாநிலத்தில் காத்திருக்கிறது என்கிறார்கள்.